Hi friends, welcome to ECECE tutorial. In the video, we will talk about the topic importance of digital signal and digital system. In the previous video, we will talk about the signal and signal types. Signal is three types: analog signal, discrete signal, and digital signal. In the video, we will talk about the previous video digital signal nudiye importance enna enna reason nala nama digital signal use panna porunga da paakaporam and digital system na enna nu solita paakaporam. Okay, vaanga. Okay, first nama enna paakalana need of digital signal pathi paakalam. Ipo nama enna pannirukona oru transmitter construct pannirukom oru receiver construct pannirukom. Ipo nammude signal transmitter la irundhu receiver ku transfer pananum. அதுக்காக நம்ம first என்ன பண்ணலாம்னா transmitterயும் receiverயும் connect பண்றதுக்கு we need a media. So இங்க நாம என்ன பண்றனா ஒரு wire யூஸ் பண்ணி transmitterயும் receiverயும் connect பண்ணிருக்கோம். The noise value of that wire is 0.3 volts. Okay வா? Okay. இப்போ நம்ம first என்ன பண்ணலாம்னா transmitterல இருந்து ஒரு analog signal transfer பண்ணலாம். அந்த analog signal னுடைய value என்னன்னு செட் பண்ணிருக்கோம்னா 0 to 15 volts னு சொல்லிட்டு and the analog signal node value was set panirkom. Ippa nama transfer pannakudiya analog signal value was 3 volt. Okay, so 0 to 15 volts kulla or analog signal transfer pananum. Ippa nama transfer pannakudiyadhu 3 volt. In the 3 volt signal first transmitter enna pannum namakku wire ku transfer pannum. Wire la enna agum appdin pathinga adanudaiya noise value add agum. So original analog signal value was 3 volts and noise is 0.3 volts. Rendu add aagradhanal namakku enna aguna 3.3 volt signal namakku kedaikum. In the 3.3 volt enna agum appdin pathinga receiver ku transfer aagum. Ipo indha 3.3 abingadhu nama analog signal nudiya range kulla iruka. That is range nama enna set panirukona 0 to 15 volts. So ipo namakku receive aana signal nudiya value 3.3 is in between 0 to 15 volts. So adanal enna pannom appdin pathinga receiver ipa receive ana signal da correct ana signal perfect ana signal solita accept panikum. Idu analog signal la. Idu digital transfer panna enna agum solita paakalam. Okay, ipa nama enna pandrona next oru 3 volts digital signal la transfer pandrom. As usual nama first enna pannuvom wire ku transfer pannuvom. Wire la namakku noise add agum. So 3.3 volt signal ipa receiver ku pogum. Receiver ல நாம என்ன பண்ணிருப்போம் அப்படினு பாத்தீங்கன்னா digital signal அப்படினாவே நம்ம மெயின் என்ன சொல்லிருக்கோம் நம்மளுடைய amplitude levels ஐயும் நாம என்ன பண்ணிப்போம்னா fixed number of levels ஆ fix பண்ணிருப்பாங்க. இப்போ for example 0 to 15 volts அப்படினா அதை நம்ம 3 6 9 12 15 சொல்லிட்டு ஒரு 5 levels ஆ divide பண்ணிருக்கதா வெச்சுக்கலாம். இங்க நான் 2 levels மட்டும் எடுத்துக்கறேன். 3 volts and 6 volts, 9, 12, 15 சொல்லிட்டு divide பண்ணிருப்பாங்க. இப்ப நமக்கு receive ஆன signal நுடைய value என்ன 3.3 volt. அந்த 3.3 volt அப்படிங்கிறது நம்மளுடைய fixed levelல எந்த value in betweenல இருக்கும் 3 க்கும் 6 க்கும் in betweenல இருக்கு. நம்ம digital நாவே என்ன value choose பண்ணணும் lower value தான் choose பண்ணுவோம். ஸோ அப்படின்னா நமக்கு என்ன பண்ணணும்னா receiver வரக்கூடிய signal நுடைய value 3 volt, that is lower specified level 3 volt னு சொல்லிட்டு செட் பண்ணிக்கும். சோ அப்படினா இப்போ இங்க என்ன இருக்கு நம்ம transfer பண்ண input signal 3 volts தான். even நமக்கு noise add ஆனாலும் receiver ல நமக்கு receive ஆன signal எவ்வளவு 3 volts. எதனால அப்படினு பாத்தீங்கன்னா digital signal க்கு நம்ம already fixed level amplitudes நம்ம செட் பண்ணிருப்போம். ஓகேவா? ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணோம்னா மோஸ்டாக அனலாக் சிக்னலை கம்பேர் பண்ணும்போது டிஜிட்டல் சிக்னலை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எதனாலன்னா நமக்கு ரிசீவ் ஆகக்கூடிய சிக்னல் பக்கா சிக்னல் பர்ஃபெக்ட் சிக்னலாக இருக்கும். ஓகே, இந்த இடத்துல எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வரலாம். ஓகே மேம், இங்கே நாய்ஸ் வந்து என்னென்னா நமக்கு கம்மியாக இருக்குது அதனால ஓகே. இதே நமக்கு நாய்ஸ் 3 வோல்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம். நாய்ஸ் 3 வோல்ட்ஸ் அப்படின்னா நீங்கள் டிஜிட்டல் சிக்னலை ரிசீவ் பண்ணும்போது என்னாகும் ஆல்ரெடி ஒரிஜினல் சிக்னல் வேல்யூ வாஸ் 3, நாய்ஸ் 3 ஆட் ஆனால் நமக்கு 6 வோல்ட்னு வரும். ஸோ அப்படின்னா இங்கே நமக்கு 6 வோல்ட்ஸ் ஃபிக்ஸ்டு லெவல் இருக்குல்ல. ஸோ எப்படி வந்தேன்னா நம்ம சிக்னலை கரெக்டுன்னு சொல்ல முடியும்னு கேட்கலாம். உங்கள் கொஷின் கரெக்டு தான். ஆனால் இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ நாய்ஸாக இருந்ததுன்னா
டிஜிட்டல் சிக்னலை டைரக்டாக டிரான்ஸ்மிட்டர்லேருந்து ரிசீவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதே உங்களுடைய நாய்ஸ் வேல்யூ ஹையாக இருந்தது அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ரிசீவருக்கு முன்னாடி ஒரு நாய்ஸ் ரிடக்ஷனுக்கான சர்க்யூட் நாம யூஸ் பண்ணணும். ஸோ அந்த நாய்ஸ் ரிடக்ஷன் என்ன பண்ணணும்னா, மோஸ்ட் ஆஃப் த நாய்ஸை நமக்கு எலிமினேட் பண்ணிவிட்டு அதனுடைய அவுட்புட்டில் லிட்டில் பிட் ஆஃப் நாய்ஸ் மட்டும் நமக்கு என்ன இருக்குன்னா, ஒரிஜினல் சிக்னலோட ஆட் ஆயிருக்கும். ஸோ ரிசீவர் ஆஸ் யூஷுவல் ஃபிக்ஸ்டு லெவல்ஸை வச்சு பர்ஃபெக்ட் சிக்னலை ரிசீவ் பண்ணும். ஓகே, this is the important reason for using digital signal. Okay, next நாம என்ன பார்க்கலாம் அப்படினு பாத்தீங்கன்னா, digital system பத்தி பார்க்கலாம். So இப்ப digital system அப்படினா என்ன பண்றோம்னா, digital signal-ஐ நாம எப்படி process பண்றோம். digital system-க்கு example-ஆ நாம computers சொல்லலாம், calculators சொல்லலாம். இது எல்லாமே நமக்கு என்ன அப்படினு பாத்தீங்கன்னா, digital system தான். ஆனா இதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்க அப்படினா, நம்ம டே டு டே லைஃப்ல, தட் இஸ் ரியல் டைம்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வேல்யூஸ் எல்லாமே அனலாக் சிக்னலாக தான் யூஸ் பண்ணுவோம். டெம்பரேச்சர், கரண்ட், ஒரு வோல்டேஜ், ஒரு ப்ரெஷர், என்ன இது நம்ம எடுத்தோம்னாலும் சரி, நம்மளுடைய வேல்யூஸ் எல்லாமே அனலாகாக தான் இருக்கும். ஸோ அப்படின்னா இங்க டிஜிட்டல் சிஸ்டம்ல யூஸ் பண்ணோம்னா, அனலாக் சிக்னலை நம்ம டைரக்டா இன்புட்டை கொடுக்க முடியாது. அதனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனலாக் சிக்னலை டிஜிட்டலா கன்வெர்ட் பண்றதுக்காக ஒரு ஏடிசி, தட் இஸ் அனலாக் டு டிஜிட்டல் கன்வெர்டர் யூஸ் பண்ணி நம்மளுடைய அனலாக் சிக்னலை நம்ம என்ன பண்ணுவோம்னா, டிஜிட்டல் சிக்னலா கன்வெர்ட் பண்ணுவோம். டிஜிட்டல் சிக்னலா கன்வெர்ட் பண்ணி தான் அதை டிஜிட்டல் சிஸ்டம்க்கு இன்புட்டா கொடுக்கணும். அந்த சிஸ்டம் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரிசீவ் பண்ண சிக்னலை ப்ராசஸ் பண்ணும். நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கோடிங் கொடுக்கறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணும். ப்ராசஸ் பண்ணி நமக்கு அவுட்புட்டும் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டலாக தான் வரும். தட் இஸ் டிஜிட்டல் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 digits மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ டிஜிட்டல் சிஸ்டம்ல யூஸ் பண்ணக்கூடிய டிஜிட்டை நம்ம பிட்டுன்னு சொல்லுவோம். 0 bit and 1 bit, 2 bits மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, டிஜிட்டல் சிஸ்டம்னுடைய அவுட்புட் ஒரு வாட்ச் எடுத்துக்கலாம். வாட்ச் எடுத்துட்டீங்க அப்படின்னா, அதில் நமக்கு ஆக்சுவல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 0100 and 0101 சொல்லிட்டு காமிக்கும். இப்படி காமிச்சா நம்மளுடைய ரியல் டைம் வேல்யூல நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுமா? சார், டிஜிட்டல் வேல்யூ இதை வந்து என்னன்னா, நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது ஈஸியா. ஏன்னா நம்ம நார்மல் லைஃப்ல யூஸ் பண்ணக்கூடியது டெசிமல் சிஸ்டம், 1, 2, 3, 4 அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்ப நமக்கு 0100 0101 இப்ப டைம் கேட்டா நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? 0100 0101 சொல்ல முடியும்? முடியாது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஜிட்டல் சிஸ்டம்னுடைய அவுட்புட்டை நம்ம டைரக்டாக ரியல் டைமில் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த வேல்யூவை நம்மளுடைய ரியல் டைமுக்கு தகுந்த மாதிரி 4, 5 அப்படின்னு சொல்லிட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுக்கணும். அதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஜிட்டல் டு அனலாக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ண போறோம். தட் இஸ் டிஏசி, டிஜிட்டல் டு அனலாக் கன்வெர்ட்டர். ஸோ அப்படின்னா இங்க நம்ம டிஜிட்டல் சிஸ்டம்னுடைய டிஜிட்டல் அவுட்புட் எடுத்து டிஏசிக்கு இன்புட்டாக கொடுத்தோம்னா, அதனுடைய அவுட்புட்ல நமக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரியல் டைம் அப்ளிகேஷனுக்கான அனலாக் வேல்யூ நமக்கு வந்துடும். ஓகேவா? தட் இஸ் வாட்ச் வந்து என்ன நமக்கு 4 o'clock 5 hours 5 minutes சொல்லிட்டு நமக்கு டிஸ்பிளே பண்ணும். ஓகேவா? இதுதான் ஒரு என்டையர் டிஜிட்டல் சிஸ்டம்னுடைய ஒர்க்கிங். நம்மளுடைய ரியல் டைம்ல யூஸ் பண்ணக்கூடியது எல்லாமே அனலாக் சிக்னல் தான். ஆனால் அதை நம்ம டிஜிட்டலாக ப்ராசஸ் பண்ணும்போது வி நீட் கன்வெர்டர்ஸ். அனலாக் வேல்யூவை டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணோம், அட் த சேம் டைம் டிஜிட்டல் வேல்யூவையும் அனலாகாக கன்வெர்ட் பண்ணணும். ஓகே, இதுதான் ஒரு டிஜிட்டல் சிஸ்டம்னுடைய ஃபுல் பிளாக் டயக்ராம். இப்போ இங்கே டிஜிட்டல் சிஸ்டம் அப்படின்னா, நீங்கள் கம்ப்யூட்டர் சொன்னீங்க மேம், கால்குலேட்டர் சொன்னீங்க அப்படின்னா, இந்த டிஜிட்டல் சிஸ்டம்ங்கிற டாப்பிக்கில் நம்ம கம்ப்யூட்டர் பற்றி பார்க்க போகிறோமான்னு கேட்கலாம். நோ, இங்கே நம்ம டிஜிட்டல் சிஸ்டம் அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடியது வேற. என்ன பார்க்குறோன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு டிஜிட்டல் சிஸ்டம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, அந்த டிஜிட்டல் சிஸ்டமில் நிறைய ஹைரார்க்கிஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஜிட்டல் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் மோர் நம்பர் ஆஃப் சப் சிஸ்டம்ஸ் இருக்கும். ஒவ்வொரு சப் சிஸ்டமுமே பார்த்தீங்க அப்படின்னா, மோர் நம்பர் ஆஃப் மாடியூல்ஸாக இருக்கும். ஓகே, ஒரு டிஜிட்டல் சிஸ்டம்னு எடுத்துட்டிங்கன்னா, அந்த டிஜிட்டல் சிஸ்டமை நிறைய சப் சிஸ்டமாக டிவைட் பண்ணிருப்பாங்க. ஒவ்வொரு சப் சிஸ்டம்லையும் பார்த்தீங்க அப்படின்னா, மோர் நம்பர் ஆஃப் மாடியூல்ஸ் இருக்கும். இந்த மாடியூல்ஸ் எல்லாமே எதால் இது பண்ணிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பேசிக் யூனிட்ஸ். பேசிக் யூனிட்ஸ் அப்படின்னா நமக்கு எதுவும் கிடையாது, நம்மளுடைய லாஜிக் கேட்ஸ் பற்றி படிச்சுருப்பீங்க, ஸ்கூல்லேயே படிச்சிருப்போம். அண்ட் கேட், ஆர் கேட், நார் கேட், எக்ஸ்ஆர் நாண்ட், அந்த மாதிரி நம்ம நிறைய லாஜிக் கேட்ஸ் படிச்சிருப்போம். அந்த லாஜிக் கேட்ஸ்னால நம்ம டிசைன் பண்ணக்கூடியது தான் பேசிக் யூனிட்ஸ். அந்த பேசிக் யூனிட்ஸை வந்து என்னென்னா நம்ம வச்சுதான் மாடியூல்ஸை டிசைன் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ இங்கே லாஜிக் கேட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா, லாஜிக் கேட்ஸ் எல்லாமே எது மூலமாக நம்ம டிசைன் பண்ணுவோம், நம்மளுடைய நார்மல் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ், ரெசிஸ்டர்ஸ், கெப்பாசிட்டர்ஸ் அண்ட் இண்டக்டர்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம லாஜிக் கேட்ஸை டிசைன் பண்ணியிருப்போம். ஓகேவா? எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் பற்றி டிவைசஸ் பார்க்கலாம். இது வந்து என்ன, டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ். ஸோ அப்படின்னா இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பேசிக் யூனிட்ஸ் தட் இஸ் லாஜிக் கேட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம என்னென்ன பேசிக் யூனிட்ஸ் டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, ஸோ பூலியன் அல்ஜிப்ரா பார்ப்போம். அந்த ஆடர், சப்ராக்டர், என்கூடர், டீகூடர், மல்டிப்ளெக்ஸர், இந்த மாதிரி வந்து என்னென்னா ஒவ்வொரு சர்க்கியூட்டையும் எப்படி டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ஃப்யூச்சர் வீடியோஸில் பார்க்கலாம். ப்ளஸ் அந்த டிவைஸ் நம்ம டிசைன் பண்ணக்கூடிய சர்க்கியூட்ஸ்னுடைய அப்ளிகேஷன் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம ஃபியூச்சர் வீடியோஸில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் ஆர் வெரி வேல்யூபிள் டு அஸ். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஃபார் மோர் அப்டேட்ஸ் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போல்லாம் நியூ வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.